வணக்கம். ஓவர்ஹெட் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை இன்ஸ்பெக்ட் பண்ணுற OHE இன்ஸ்பெக்ஷன் கார் தான் புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தில் நின்றுக்கிட்டு இருக்கு. இன்ஸ்பெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, வாங்க பார்க்கலாம். பாம்பன் புதிய ரயில்வே பால வேலையில் புது மிஷின்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்தோம். கடைசியாக கூட பேக்கிங் அண்ட் அலைன்மெண்ட் பண்ணுற மிஷின் பார்த்தோம். அதுக்கப்புறம் நிறையா சோதனை ஓட்டங்கள் நடந்துச்சு. செங்குத்து தூக்கு பாலத்தை உயர்த்தி பார்த்தாங்க. எல்லா சோதனை ஓட்டங்களும் முடிஞ்சிருச்சு. இப்போ இறுதியாக வந்திருக்க மிஷின் தான் OHE இன்ஸ்பெக்ஷன் கார். ஆமாங்க, ஓவர்ஹெட் எக்யூப்மெண்ட். OHE இன்ஸ்பெக்ஷன் கார் வந்துட்டு மின்சார வழித்தடங்களில் ஏற்பட்டுள்ள கோளாறு இல்லைனா அதை சரி பார்க்கறதுக்கோ அந்த மின்சார வழித்தடங்களை சரி செய்யறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு மிஷின்ங்க. அது என்னதான் இன்ஸ்பெக்ஷன் கார் மேலே நின்று சரி செஞ்சுட்டு அந்த பழுதுகளை பார்த்துட்டு வந்தாலும் கவனிச்ச பழுதுகளை வந்து சரி செய்யறதுக்கு தனியாக ஒரு டீம் இருக்கு. இங்கே ஒரு 4-5 பேருக்கு வந்து டீம் இருக்கு. ஏனையே அவங்களுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாமே அங்கே தனியாக இருக்கு. அதாவது இந்த இன்ஸ்பெக்ஷன் காரில் போகிறப்ப எங்கெல்லாம் கோளாறு இருக்கோ அதை கவனித்து நோட்டமிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அதன் பிறகு அந்த இன்னொரு டீம் வந்து அதை சரி செஞ்சுக்கிட்டே வர்றாங்க.